வெல்கம் டு தமிழ் விங்ஸ் யூடியூப் சேனல். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் போட் ராக்கர்ஸ் 333 இந்த ப்ளூடூத் இயர்ஃபோன் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு தரமான கேபிள் குவாலிட்டியில் கொடுத்துறான்னு சொல்லலாம். மேஜர் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரீவியஸ் வெர்ஷனை கம்பேர் பண்ணும்போது அந்த கேபிள் மட்டும் தான் ஹைலைட்டே. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஸ்பெசிஃபிகேஷனும் காமன் தான். வாங்க வீடியோஸ்குள்ளே பார்க்கலாம். அப்படி என்னென்ன இதில் சேஞ்சஸ் கொடுத்துறாங்க, அதெல்லாம் இந்த கேபிள் எந்த மாதிரி டிசைன் பண்ணி நம்ம வரப்போகிற வீடியோஸில் பார்க்கலாம். இயர்போட டிசைனை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரீமியம் ஃபினிஷில் கொடுத்துட்டாங்கன்னு சொல்ல முடியும். இதனுடைய இயர்பட்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு எக்கனாமிக் டிசைனாக இருக்குது. நல்ல ஒரு ஃபிட்டாக இருக்கும் உங்களுக்கு இயரில் வேர் பண்ணி சாங்ஸ்லாம் கண்டினியூ கேட்கும்போது. நெக்ஸ்ட்டுடைய இயர்பட்ஸ் மேக்னெட்டிக் இயர்பட்ஸாக கொடுத்துருக்காங்க. இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் என்னன்னு சொல்லாங்கன்னா, ஜஸ்ட் அந்த இயர்பட்ஸ் நீங்கள் எடுத்து விட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு ரெண்டுமே ஜாயிண்ட் ஆகிக்கும். இதனால் நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்ட்டாக ஃபீல் இருக்கும். இதெல்லாம் ஒரு ப்ரீமியம் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு லுக்காக இருக்குது பார்க்குறதுக்கு. அதுக்கடுத்து உங்களுக்கு டைப் சி சார்ஜிங் இதில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல ஃபாஸ்ட் சார்ஜிங் உங்களுக்கு யூஸ் ஆகும். நெக்ஸ்டோடைய கண்ட்ரோல் பேனலுங்க, அதாவது உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் ஃபினிஷில் கொடுக்குறாங்கன்னு சொல்லலாம். மெட்டாலிக் ஃபினிஷ். இந்த கண்ட்ரோல் பேனல் உங்களுக்கு என்னென்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு சி டைப் போர்ட், அதே நேரத்தில் மைக்ரோஃபோனு, பவர் ஆன் ஆஃப் பட்டன், அது இல்லாமல் வால்யூம் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க. பாதி ஒரு ப்ரீமியம் ஃபினிஷ் லுக் இருக்கிறதே சொல்லுவேன். அடுத்து உங்களுக்கு மெயின் இதை சேஞ்சஸ் என்ன சொல்லுங்கன்னா, ரகட் அண்ட் டேங்கிள் ஃப்ரீ கேபிளுங்க. பிரைடட் கேபிள்னு சொல்கிறாங்க. இது என்னென்னா உங்களுக்கு கயிறு மாதிரி இருக்கும் இந்த கேபிள். இதனால் உங்களுக்கு எந்த வரையும் பண்ணதால் நீங்கள் வந்து அர்ஜென்ட்டில் எதுவும் வேர் பண்ணுறீங்க, உங்களுக்கு சிக்கிச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு டேமேஜ்லாம் ஆகாதுன்னு சொல்கிறாங்க. அதனால உங்களுக்கு இந்த கேபிளுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் இந்த இயர்ஃபோனோட இன்னொரு ஹைலைட் என்னன்னா, உங்களுக்கு 30 hours கண்டினியூஸாக நீங்கள் ப்ளே பேக் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ட்ராவல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 30 hours ரொம்ப எனப்புன்னு சொல்லுவேன். இதில் மெயினாக என்ன சொல்ல வரோன்னா, உங்களுக்கு ஃபாஸ்ட் சார்ஜ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டைப் சி அடாப்டர் கொடுத்துருக்கனால என்னென்னா உங்களுக்கு 10 minutes சார்ஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 10 hours ப்ளே பேக் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எமர்ஜென்சி நீங்கள் எங்கன்னா வெளியில் கிளம்புறீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 10 minutes பண்ணால் போதும், 10 hours நீங்கள் வந்து சாங்ஸ் கேட்டுட்டு போக முடியும். அதே நேரத்தில் ஃபுல் சார்ஜ் உங்களுக்கு 40 minutes பண்ணிங்கன்னா உங்களுக்கு 30 hours ஃபுல் ப்ளே பேக் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அடுத்ததான் உங்களுக்கு 10 mm டைனமிக் டிரைவரை கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பேஸ் எஃபெக்ட், அது இல்லாமல் கிறிஸ்டல் கிளியர் சவுண்ட் எஃபெக்ட் இருக்கும். நீங்கள் கால்ஸ் அட்டன் பண்ணி பேசும்போதும் சரி, இல்லை நீங்கள் மூவிஸ் பார்க்கும்போது அதே நேரத்தில் சாங்ஸ்லாம் கேட்கும்போதும் சரி. நெக்ஸ்ட் உங்களுக்கு ப்ளூடூத் வெர்ஷன் 5 டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க வித் டுவல் பேரிங் சப்போர்ட்டபிலிட்டி. இதனால் உங்களுக்கு ஜஸ்ட் நீங்கள் லேப்டாப்பில் ஏதாச்சும் நீங்கள் மூவிஸ்லாம் பார்த்துட்டீங்க, அந்த நேரத்தில் கால் வருது அப்படின்னா உங்களுக்கு ஃபோன் தருவோம். ஸோ நீங்கள் வந்து தாராளமாக கால் அட்டன் பண்ணி பேச முடியும், வீடியோஸ் எந்த இன்டரப்ஷன் எல்லாமே. ஸோ இதனால் உங்களுக்கு டுவல் பேரிங் டெக்னாலஜியில் சொல்லியிருக்காங்க. அதில் உங்களுக்கு வெர்ஷன் 5ன்றதுனால நீங்கள் அப் டு 10 minutes வரைக்கும் கண்டினியூட்டி இருக்கும் நீங்கள் மொபைலோட கனெக்ட் பண்ணியிருந்தா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் பேஜஸ், உங்களுக்கு எந்த இன்டரப்ஷன் இல்லாமல் நீங்கள் சாங்ஸ் அதெல்லாமே கால்ஸ் அட்டன் பண்ணி பேசுறதுக்கும். ஸோ இதில் என்ன சொல்ல வராங்களா, IPXS ஸ்பிளாஷ் அண்ட் ஸ்விட்ச் ஷீல்டு. இதனால் உங்களுக்கு மழை லைட்டாக நனைஞ்சிருச்சு அப்படின்னாலும் எந்த வரையும் பண்ண தேவையில்லைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா IPXS வாட்டர் ரெசிஸ்டன்ஸ். அது நம்ம உங்களுக்கு ஒர்க் அவுட்ஸ் இல்லாமல் ஜாகிங்லாம் போகும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வேறு வரும். ஸோ வேறு நாளே உங்களுக்கு எந்த இஷ்யூஸ் இருக்கான்னு சொல்லியிருக்காங்க ப்ளூடூத் இயர்ஃபோனுக்கு. ஸோ ஓவராலாக உங்களுக்கு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஹெட்ஃபோன்னே சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் 4 கலர்ஸ் உங்களுக்கு கொடுக்குறாங்க. என்னென்ன கலர்லாம், நேவி ப்ளூ, டெயில் கிரீன், செரி பிளாக், ஆக்டிவ் பிளாக், இந்த மாதிரி உங்களுக்கு 4 கலரில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த கலர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இன்ஸ்டன்ட் வாய்ஸ் சிஸ்டத்தில் கொடுத்துருக்காங்க கூகுள் அண்ட் சரி. இதை யூஸ் பண்ணி நீங்கள் கிரிக்கெட் ஸ்கோர், அது இல்லாமல் வெதர் கண்டிஷன் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் உங்கள் ப்ளூடூத்தோட ஃபோன் கனெக்ட் பண்ணியிருந்தா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லாமே எக்ஸ்ட்ரானரி தான் சொல்லுவேன், இன்க்ளூடிங் டிசைன், டிரைவர் எல்லாமே. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி வந்த வெர்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 1500 அந்த ரேஞ்சில் தான் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்ன ரீசன் 199. இதை பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.